வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா, ப்ளூ ஸ்டார் இன்வெர்டர் ஏசி 110. இது என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, கம்ப்ரஸர் ஹை ஸ்பீட் போகலன்ற எரரு. ஆக்சுவலாக இதுக்கு எரர் எதுவும் வராது. ஆனால் கம்ப்ரஸர் ஹை ஸ்பீட் ரன் ஆகாது. ஆம்ஸும் வேரியண்ட் ஆகாது. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். பக்காவாக ரன் ஆகிட்டுருக்கு. கம்ப்ரஸர் ஓடுறதுக்கு கேட்கும் உங்களுக்கு சவுண்டு. நல்லாவே ரன் ஆகுது. என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, பூஸ்டப் செக்ஷனில் இருக்க அந்த பூஸ்டப் கெப்பாசிட்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டர் தான் ஃபால்ட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதான் அந்த கெப்பாசிட்டரு. 47 மைக்ரோஃபெரடு, 22 மைக்ரோஃபெரட் 50 வோல்ட்டு. இந்த கெப்பாசிட்டரை மாற்றின ப்ராப்ளம் சரியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதை மாதிரி எல்லா இதுவும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.